தவளை தான் வாயால் கெடும் என்ற பழமொழிக்கேற்ப பின்னாடி பாருங்கள் தவளை எப்படி கத்திக்கிட்டு இருக்கு. இது கத்துற சவுண்டு கேட்டு பாம்பு வந்து அதை பிடிச்சிக்குமா. இதே மாதிரி தாங்க வீட்டில் நம்ம அப்பா அம்மா கணவன் மனைவி குழந்தைகள் யாராக இருந்தாலும் அந்த டைமில் ஏதோ அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு இல்லாமல் நாமளும் திரும்பி கூட கூட பேசி நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் நம்ம வாழ்க்கையை நம்மளே வீணாக இழந்துடுறோங்க. இனிமேலாவது அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ அவங்களுக்குள்ளே இருக்கிற கவலையை அவங்களுடைய ஆதங்கத்தை இப்படி பேசி வெளிப்படுத்திக்காங்க அப்படின்னு நினச்சி நம்ம அமைதியாக இருந்து பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அவங்களே அமைதியாகிடுவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதுக்கு நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சும்மாவா சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம குடும்ப நிம்மதிக்காக நம்ம அமைதியாக இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக இருக்கோங்க. நன்றி.